ஹாய் ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான் அமேசானில் வாங்கின சில பொருட்களுடைய ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாராவது இந்த டைம், ஏன்னா இந்த டைம் வந்துட்டு இயர் எண்ட் சேல்லாம் போடுவாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோவை இதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அமேசானில் வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் நான் வாங்கியிருக்கேன். எனக்கு நல்ல ஆஃபர்லேயும் கிடச்சிச்சு. நான் நிறையா ரிவ்யூஸ் பார்த்து தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வாங்கினேன். நான் இதை யூஸ் பண்ணவும் செஞ்சுட்டேன். நான் யூஸ் பண்ணி ஒரு 1 month கழித்து தான் உங்களுக்கு இந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணுறேன். நான் இதெல்லாம் தான் நான் வாங்கின திங்ஸ் என்னமோ ரொம்ப கம்மி தான், பட் ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்டாக தான் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வாங்கியிருக்கேன். வாங்க ஒவ்வொரு பொருளாக நம்ம பார்த்துலாம். ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வந்துட்டு பயோட்டிக்கோடைய குக்கும்பர் டோனர். இந்த ப்ராடக்ட் வந்து ஆல்ரெடி நான் வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோடைய ரிவ்யூஸ் கூட நம்மளுடைய சேனலில் ஒரு 1 yearக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோம். எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, எனக்கு நல்லாவே ஒர்க் ஆச்சு. அதனால தான் இந்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்டோட எம்ஆர்பி ரேட்டு 179, எனக்கு ஆஃபரில் 120க்கு கிடச்சிச்சு. இது எல்லா சைட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நம்மளுடைய ஸ்கின்னில் இருக்கக்கூடிய போர்லாம் டைட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தோன்னா ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். யூஸ் பண்ணுறது ரொம்ப வந்துட்டு கம்ஃபர்டபுள் தான். ஆனால் இது வந்துட்டு ட்ராவல் ஃப்ரெண்ட்லி கிடையாது. ஏன்னா இதோட பேக்கிங் எனக்கு அந்த பாட்டில் எனக்கு பிடிக்கல. ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா லீக் ஆகிடுது. ஸோ அது மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பயோட்டிக் ப்ராடக்ட்டில் வந்துட்டு 100% ஆயுர்வேதிக் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வந்துட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. இது ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய ஸ்கின்னில் இருக்கக்கூடிய போர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு மினிமைஸ் பண்ணுது. ரொம்ப ஒரு க்ளோவும் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு 1 monthல பார்த்தோன்னா ஸ்கின்ல நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கலாம். வாங்குறதுக்கு முன்னாடி இன்னும் நிறையா வந்துட்டு ரிவ்யூஸ் பாருங்கள். நிறையா யூடியூப் சேனலில் வந்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணி இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் பார்த்தோம் அப்படின்னா, நான் ஒரு ஃபேஸ் வாஷ் தான் வாங்கியிருக்கேன். நிவியாவுடைய ஃபேஸ் வாஷ் ரோஸ் ஃப்ளேவர். இந்த ப்ராடக்ட்டுமே வந்துட்டு நான் இதை வந்துட்டு ஒரு பாட்டில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். 56 ரூபான்னு இருந்துச்சு. ஆனால் அது வந்துட்டு நான் சரியாக பார்க்கல. 2 ப்ராடக்ட்டு எனக்கு வந்துருச்சு. மினிமமே வந்துட்டு 2 ப்ராடக்ட் வந்துட்டு ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நான் அதை கவனிக்காமலே நான் ஆர்டர் போட்டேன். பார்த்தா 2 வந்துச்சு. இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ஒரு செமி சாலிடாக இருந்துச்சு. இதில் நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், செட்டில்டான ஒரு ஸ்மெல்லு, ரொம்ப இரிட்டேஷன் பண்ணாது. ஆனால் இதில் அதிகமான நுரை வரலை. நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்குது. நம்முடைய ஃபேஸில் வந்துட்டு ஒரு லைட்டாக ஒரு ஒயிட் பேட்சாக வந்துட்டு நம்முடைய ஸ்கின்னில் வந்துட்டு அப்படியே வந்துட்டு படியுது. என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு டீசெண்டான ஒரு ப்ராடக்ட்டு. ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஆஃபர் ரேட்டில் தான் நான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் வந்துட்டு நான் ஒரு சன்ஸ்க்ரீம் வாங்கியிருக்கேன். இந்த சன்ஸ்க்ரீம் வந்துட்டு நான் எனக்கு தெரிஞ்சு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. SPF வந்துட்டு 30 நினைக்கிறேன். SPF 30 தான். உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ப்ராடக்ட்டு. நல்ல ஒரு மைல்டான ஸ்மெல்லு, நல்ல ஒரு கவரேஜ் கொடுக்குது நம்முடைய ஸ்கின்னில். ஒரு 3 to 4 hours வரைக்கும் இந்த சன்ஸ்க்ரீம் வந்துட்டு ஒர்க் ஆகுது. கொஞ்சம் லைட் வெளிச்சம் அதிகமாக இருக்குன்னு சரியாக உங்களுக்கு கிளியராக பாட்டிலோட நேம்ஸ் எல்லாம் தெரியலன்னு நினைக்கிறேன். இது 2 மூடி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு மூடி அந்த ஃபஸ்ட்டு பெரிய மூடி வந்துட்டு கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. இந்த மாதிரி தான் வரும். ஆனால் எனக்கு இந்த பம்பிங் எனக்கு ரொம்ப பிடிக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் வந்துட்டு ப்ராடக்ட் வெளியில் வருது. அதேமாதிரி ரொம்ப சீக்கிரம் நம்மளுடைய ஸ்கின் வந்துட்டு அப்சர்வ் பண்ணிடுது. அதேமாதிரி இந்த ஒயிட் பேட்ச் வந்துட்டு இருக்குதான். ஸ்கின்னோட ரொம்ப பிளெண்ட் ஆனாலுமே லைட்டாக ஒயிட் பேட்ச் வந்துட்டு இருக்குது. ஆனால் ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது. லைட்டாக பிம்பிள்ஸ் வர்ற மாதிரி இருக்குது. பட் ஆனால் ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட்டு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கூட, ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்மெல்லும் ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எதுவுமே வந்துட்டு ஸ்பான்சர் வீடியோ கிடையாதுங்க. நான் என்னுடைய அமௌண்ட்டில் நான் வாங்கினேன், எனக்கு வாங்கின ப்ராடக்ட்ஸு. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது உண்மையிலே. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் வந்துட்டு நான் வந்து
லோரியல் பேஸ்லேருந்து ஒரு கண்டிஷ்னரும் அதுக்கப்புறம் வந்து ஷாம்பூ நான் வாங்கியிருக்கேன். எனக்கு இப்போ இந்த வின்டர் சீசன் ஆரம்பித்தனால பயங்கரமாக ஹேர் ரொம்ப ஃபால் ஆகுது. அதனால் வந்துட்டு இந்த ஷாம்புனால் ஆகுதா இல்லை வெதர் சேஞ்ச் ஆனனால ஆகுதா என்னன்னு தெரியல. பட் ஆனால் ஓகே ப்ராடக்ட் தான் என்னை பொறுத்தவரைக்கும். இது சரியான எனக்கு இது ரிசல்ட் தெரியாதனால இது நான் ஒரு ஓகே ப்ராடக்டாக தான் நான் சொல்லுவேன். இந்த ப்ராடக்ட் யாராவது வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை பற்றின ரிவ்யூ கமெண்ட்டில் நீங்கள் போடுங்க. கண்டிஷ்னர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்பலாம் பிடிக்கலாம் இல்லை. ரொம்ப வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு 4-5 முறை வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணோம் அப்படின்னா நார்மலாக தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு ஒரு 2 டைம்ஸ் நம்ம வந்துட்டு 2 மக்ஸ் கப் தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய தலை காஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயில் அப்ளை பண்ண மாதிரி தலை சீரோட கையிலலாம் ஒரு மாதிரி ஆயிலாக ஒட்டுது. பட் ஓகே ப்ராடக்ட் தான் என்னை பொறுத்தளவுக்கு. இது ரொம்ப பெருசாலாம் வந்துட்டு நான் வந்துட்டு இதுக்கு வந்து ரேட்டிங்லாம் நான் கொடுக்க மாட்டேன். இதில் என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது அந்த மாதிரிலாம் நான் பெருசாலாம் சர்ச் பண்ண கிடையாது. எனக்கு எந்த அளவுக்கு இந்த ப்ராடக்ட் செட் ஆகுது. எல்லா ப்ராடக்ட்லையுமே கெமிக்கல் இருக்க தான் செய்யும். கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட் எதுவுமே கிடையாது. நமக்கு எந்த ப்ராடக்ட் செட் ஆகுது அப்படின்னு பார்த்து நம்ம வாங்கி அதை யூஸ் பண்ணால் பெட்டர் தான். இந்த குவாரண்டைன் டைமில் எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ஹேண்ட் வாஷ் கண்டிப்பாக இருக்கும். நானும் வந்துட்டு ஒரு ஹேண்ட் வாஷ் வாங்கினேன். 20% ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. பம்பிங் டைப் தான். சாவ்லானுடைய ப்ராடக்ட்டு உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்மெல்லும் வந்துட்டு ரொம்ப மைல்டான ஸ்மெல்லு, இரிட்டேஷன் பண்ணுற மாதிரி ஹெட்டேக் வர்ற மாதிரியான ஸ்மெல்லாம் கிடையாது. ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. ரொம்ப கம்மியான ரேட்டு தான். 10 ருபீஸ் ஆஃபர் போக 20 ருபீஸ்க்கு எனக்கு இந்த ப்ராடக்ட் எனக்கு கிடச்சிச்சு. ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு இந்த ப்ராடக்ட்டு. உண்மையிலே கண்டிப்பாக ஒர்த்தபிளான ஒரு ப்ராடக்ட்டு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. நம்ம ஹேண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேக்லேயே வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரியான ப்ராடக்ட் தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு சானிடைசர் வாங்கியிருக்கேன், லைபாயோடைய சானிடைசர். இதில் எனக்கு எந்த ஒரு ஆஃபருமே கிடையாது. எம்ஆர்பி ரேட்டுக்கே தான் நான் வாங்கினேன். இதுக்கு ஆஃபர் எதுவுமே கிடைக்கல அந்த டைம். இது வந்துட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சு கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரியான சின்ன பாட்டில் நான் வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக இது எல்லாருமே இந்த டைம், இந்த குவாரண்டைன் டைமில் எல்லோரும் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ராடக்ட்டு. டோட்டலாக நான் இதுதாங்க வாங்கினேன் அமேசானில். எனக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. மறுபடியும் நான் ரீபர்ச்சேஸும் பண்ணுவேன். ஏன்னா இந்த லோரியலுடைய ஷாம்பு கண்டிஷ்னர் தான் கொஞ்சம் யோசித்து பார்த்து வாங்குவேன் நெக்ஸ்ட் டைம். இந்த வாங்கிட்டோமே அப்படின்றக்காக இந்த டைம் நான் யூஸ் பண்ணுறேன் வழியே. மற்றபடி வந்துட்டு இன்னும் ஒரு உண்மையாகவே 100% இதுக்கான ரிசல்ட் வந்துட்டு எனக்கு இன்னுமே தெரியலை. இன்னும் யூஸ் பண்ண தான் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வெதர்லாம் சேஞ்ச் ஆகி கரெக்டாக வர்றப்போ தான் நான் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியும் இதோட உண்மையான வந்துட்டு எனக்கு எந்த அளவுக்கு செட் ஆகுது அப்படின்னு. நீங்கள் கண்டிப்பாக இந்த பேக்கேஜ் நீங்கள் வாங்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பான்சர் வீடியோ கிடையாது, பிடிச்சவங்க வாங்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டும் போடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.